வணக்கம், தமிழ் ரிவ்யூஸ் இன்ஃபோ சேனலுக்கு உங்களை வர வைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு வீடியோ இது பற்றின்னு பார்த்தீங்கன்னா எலிகா சிம்னி பற்றி. இந்த சிம்னியோட அன்பாக்சிங் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த சிம்னி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14,000 ருபீஸில் அமேசானில் கிடைக்கிது. நான் அமேசானில் வந்து வாங்கினேன். ஸோ நல்ல கண்டிஷனில் பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதை நீங்கள் கம்பெனிக்காரங்களை கூப்பிட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ எப்படி இவர் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறாரோ இந்த வீடியோ மேற்கொண்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிம்னி வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்டால் பண்ண வந்தவர் அந்த டெக்னீஷியனே அவர் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதுதான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நான் எடிட் பண்ணாமல் உங்களுக்காக ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். அவர் எப்படி பேசினார் அவரோட வாய்ஸ்லேயே அவரே உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுப்பாரு. இதை பார்க்கலாம், அதை எப்படி யூஸ் பண்ணணும் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே. சொல்லுங்க சார். இந்த மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. முடிச்சுட்டு இந்த பவர் பட்டன் இருக்குங்களா, பவர் பட்டன் இந்த பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. சரி, ஓகேங்களா? இது ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு இது வந்து லைட் உங்களுக்கு வெளிச்சம் பத்தல அப்படின்னா போட்டுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நெசசரி தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா அதேதான் ஆன் அதேதான் ஆகும். ஓகேங்களா? நீங்க டல் கிளைமேட் இல்ல நைட் டைம்ல வெளிச்சம் போடுங்க. ரஃப்யூஸ் காய்கறி தான் இருக்கும்போது ரஃப்யூஸ் பண்ணாதீங்க. பல்புக்கு மட்டும் வாரண்டி கிடையாதுங்க. ஓகேங்களா? அது மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் இது ஃபர்ஸ்ட் ஸ்பீடு. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஆயில் ஐட்டம் ரொம்ப கம்மியா இருக்கும்போது ஓகேங்களா? டீ காஃபிக்கு எல்லாம் போட அவசியம் இல்ல. நீங்க குழம்பு செய்றீங்க இல்லையா, குழம்பு செய்யும்போது லைட்டா வரும். ஓகேங்களா? அது மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. சிம்னி ரெண்டு நல்ல கண்டிஷனா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க நியூஸ் பேப்பர்ல தெரிஞ்சிருக்கீங்க. ஓகேங்களா? செக்ஷன் இருக்குதா இல்லையா, கூலிங் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே ஓகேங்களா மேடம்? இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பீடு. இது வந்து லைட்டா ஒரு ஆயில் எடுத்துக்கு. ஓகேங்களா? இது செகண்ட். இது வந்து சப்பாத்தி தோசை. ஓகேங்களா? சப்பாத்தி தோசை மீடியமா இருக்கும், ரொம்ப கம்மியா இருக்கு அதிகமா இருக்கு, மீடியமா இருக்கும். அது வந்து செகண்ட் யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இது தேர்ட். இது ஹை ஸ்பீடு. ஆமா, டீப் ஃப்ரை. நீங்க நான்வெஜ் சாப்பிடுவீங்களா, மீன் அப்புறம் டீப் ஃப்ரை ஆயில் ஐட்டம் அதிகமாக ஆயில் யூஸ் பண்ணும்போது தேர்ட். ஓகேங்களா? நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணோடனே இது இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா, ஸ்மோக்லாம் போயிடுச்சு அப்படின்னா உடனே டச் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆயிடும். எந்த ஸ்பீட் ஆன் இருக்கோ அதே தான் ஆஃப். ஓகேங்களா? சும்மா லைட்டா டச் பண்ணா போதும். ஓகேங்களா? இல்ல எனக்கு ஒரே புகையா இருக்கு கொஞ்ச நேரம் ஓடட்டும், டைமர் செட் பண்ணலாங்க. ஆன் பட்டன் இருக்கியா, இந்த பட்டன் ஒரு டைம் பிரஸ் பண்ணீங்கன்னா 3 மினிட்ஸ் பிளிங்க் ஆகுது. எந்த ஸ்பீட் இருந்தாலும் சரி அது ஒரு டைம் பிரஸ் பண்ணீங்கன்னா 3 நிமிஷம் எடுத்துக்கும். 3 மினிட்ஸ் கழிச்சு அதே ஆஃப் ஆயிடும். ஓகேங்களா? உடனே அது மோட்டர் மட்டும் தான் ஆஃப் பண்ணணும், லைட் நீங்க ஆஃப் பண்ணிட்டு போயிடணும். 3 மினிட்ஸ் செட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வெளியில நியூஸ் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கூட நீங்க இது ஆஃப் ஆயிடும். மோட்டர் ஆஃப் பண்ணி நீங்க மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து டைமர். ஓகேங்களா? இல்ல எனக்கு வேணும் உடனே வேணும் அப்படின்னா இந்த பட்டன் இன்னொரு பிரஸ் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? மோஷன் சென்சர் சொல்லுங்க. அத இந்த மாதிரி நீங்க ஓகே, இந்த பேனல் புரிஞ்சது. சரிங்க. இங்க ரெண்டு சென்சார் இருக்குங்க. நீங்க சும்மா இப்படிலாம் வந்து வராது. ஒன்னு இங்க ஸ்டார்ட் ஆகி இங்க எங்க முடியும். ஓகேங்களா? இப்படி வெச்சுக்கோங்க. ஓகே ஓகே ஓகேங்களா? இங்க ஸ்டார்ட் ஆகி வந்ததுன்னா ஒரு ஆபரேஷன். ஓகேங்களா? அது எப்பயுமே சென்சார் யூஸ் பண்ணீங்கன்னா லைட் உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிரும். ஓகேங்களா? வேணும்னா ஆன்ல இருக்கு, இல்ல ஆஃப் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் ஓகே தேர்ட் மேடம். அப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ரொட்டேஷன் வந்துட்டே இருக்கும். ஓகே ஓகேங்களா? 1 2 3 1 2 3 1 2 மாறிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது ஆஃப் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு டைம் பண்ணீங்க அப்படின்னா டைமர் எடுத்துக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு டைம் டைமர் எடுத்துக்கும். இன்னொரு டைம் பண்ணீங்க அப்படின்னா ஆஃப் ஆயிடும். ஒரு நேரத்துக்கு எவ்வளவு நேரம் கண்டினியூஸா ஓடலாம்? இது ஓடலாம். நீங்க அதெல்லாம் தாராளமா ஓடலாம். 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஓட்டலாம். நீங்க சமையல் இருக்கிற அளவுக்கு நீங்க ஓட்டலாம். ஃபர்ஸ்ட் 2 ஸ்பீடு உங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் ஓடிச்சுன்னா ஒரு யூனிட் வரும் கரண்ட் பில்லு. தேர்ட் ஸ்பீட்ல 5 மணி நேரம் 5 ஹவர்ஸ் ஓடிச்சுன்னா ஒரு யூனிட் வரும். நம்ம இந்த ஃபேன் மாதிரி சீலிங் ஃபேன் மாதிரி தான் உங்களுக்கு இதெல்லாம் கரண்ட் கன்சப்ஷன் உங்களுக்கு நீங்க அதிகமா ஓட்டலாம். ஒரு நாளைக்கு தாராளமா 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஓட்டலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க சமைக்கும் போதுல நீங்க போட்டுக்கோங்க. ஓகேங்களா மேடம்? தாராளமா மெயின்டெனன்ஸ் சொல்லுங்க. ஆமாங்க மேடம். அது மாதிரி யூஸ் பண்ணிட்டு நீங்க முக்கியமா மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. பவர் சுவிட்ச் சப்ளை வந்துட்டே இருக்க வேண்டாம். நீங்க முடிச்சோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வீக்லி இது வந்து ஃபில்டர் லெஸ்ன்னு தான் சொல்றாங்க மாடல். ஓகேங்களா? இருந்தாலும் நீங்க வந்து வீக்லி ஒன்ஸ் இதை எடுத்து கிளீன் பண்ணிக்கோங்க. இந்த இருக்குங்களா, இங்க 2 ஸ்க்ரூ டைப் மாதிரி. ஓகேங்களா? இத புடிச்சு சும்மா
வந்துடும், ஆ கைக்கு ஓ வந்துடும். அவ்வளோதான். சரி ஓகேங்களா, சரி. அவ்வளோதான் மேடம். இது டேப் கீழேயா? ஆமாங்க மேடம். ஆ டேப் கீழே. ஆயிலியாக இருந்ததுன்னா ஆயிலியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் அந்த பேப்பர்லாம் ஒரு ஒரு Tissue. டிஷ்யூ பேப்பரில் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு ஒரு ஷிங்க்ல போட முடியும், ஷிங்க்ல போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ட்ரே வாங்கிக்கோங்க, ஒரு காய்கறிலாம் வைக்கிறீங்களா அதில் போட்டு ஆயில் அதிகமாக தான் அதில் போட்டு, இல்லை டப்பு இருக்கு இல்லைங்களா, டப்பு பிளாஸ்டிக் பையில் போட்டு ஊற வச்சுட்டு நல்லா சுடு தண்ணி கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சு நல்லா பாயில் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுன்னா அது ஹீட்டுக்கு பாதி ஆகி வெளியே வந்துடும். ஓகேங்களா, அதுக்கப்புறம் வெளியில் எடுத்து நம்ம பாத்திரம் கலர் மாதிரி நம்ம நார் இந்த நார் இருக்கு இல்லையா, அந்த நார் பிரஷ்ல நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சிட்டு நீங்க இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இன்செர்ட் பண்ண முன்னாடி காலின் இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாஸ்ல கிளீன் பண்ணிருக்கீங்களா, அதை எடுத்து டைரக்டா ஸ்ப்ரே பண்ணி உள்ள போய் டச் ஒர்க் ஆகாம போயிட போது நீங்க லைட்டா ஸ்ப்ரே பண்ணுங்க, இல்லைன்னா காட்டன் கிளாத்ல அடிச்சுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி ஆமாங்க என்ன பண்ணுங்க, தொடச்சு எடுத்துவோங்க. உள்ள தண்ணி லிக்விட் போகாத மாதிரி. அப்புறம் மேல 3 சைடும், அப்புறம் இந்த பக்கம் ஸ்டூல் போட்டு. ஓகேங்களா, அதுக்கு மேல நீங்க எதுவுமே டச் பண்ணுவாங்க. ஆமா, முக்கியமா ஆயில் லிக்விட் வந்து உள்ள எங்கேயுமே மோட்டர்ல எங்கேயுமே இறங்காது. இதுல ஆட்டோ கிளீன் ஃபெசிலிட்டி இருக்கு. இருக்கு மேடம், சொல்றேன். இது எல்லாமே முடிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த உள்ள மோட்டர் டச் பண்ணாம இந்த சைடு ஃபுல்லாவே மோட்டர் டச் பண்ணக்கூடாது. சரி சரி சரி. ஓகேங்களா, இங்கெல்லாம் ஆயில் படிஞ்சிருக்கும் மேடம். இங்கெல்லாம் என்ன அந்த இது அந்த அதோட எஃபெக்ட், ஆயிலோட எஃபெக்ட் இதெல்லாம் படியும். ரொம்ப இல்ல, லைட்டா படியும். வீக்லி ஒன்ஸ் லைட்டா படியும். அங்க கொஞ்சம் சோப் வாட்டர் போட்டு செய்யலாம். பண்ணலாம் தாராளமா நீங்க பண்ணலாம். உள்ள எதுவுமே உள்ள இறங்காத மாதிரி பாத்துக்கோங்க. சைடுல முக்கியமா இந்த இதெல்லாம் இறங்கும். இங்கெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சிட்டு இந்த ஃபில்டர் போட்டுக்கோங்க. அப்புறம் இது வந்து நார்மல் கிளீனிங். இந்த ஆட்டோ கிளீனிங்கிறது வாட்டர் மட்டும் தான் கிளீன் பண்ணோம். இது வந்து 15 ஆட்டோ கிளீன் வந்து 15 days ஒன்ஸ், இல்லைன்னா 1 month ஒன்ஸ் கம்பல்சரி. இந்த பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. இது ஸ்டிக்கர் பிரிச்சுட்டீங்களா இல்ல நீங்க பிரிச்சுட்டீங்களா? நான் ஒண்ணுமே நீங்க தானே திறந்தீங்க. இல்ல இல்லைங்களா, இந்த நான் என்ன சொல்றேன், இந்த ஸ்டிக்கர் கிழிச்சிட்டீங்களா இல்ல அப்படியே இருக்குங்களா? இல்ல எடுத்துருங்க. எடுத்துடலாங்களா? என்ன இப்போ இல்ல இல்ல அப்புறமேட்டு நீங்க வந்து இதெல்லாம் முடிச்சிட்டு கூட கிளிக்கர்னா கூட கிளிக் இல்ல ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க. சரி. இது ஒண்ணு இல்லைங்க மேடம், இங்க காடி இருக்கு பாருங்க. ஓ அவ்வளவுதானே. சரி சரி. இங்க 2 காடி இருக்குங்களா, இந்த காடில வந்து அதுல வந்து இறங்கிடுமா அந்த ஆயில்? ஓகே ஓகே. இது வந்து கைட்டி மாட்டணுமா இல்ல மாட்டி இருக்குமா? எப்பவும் மாட்டி இருக்கு. மாட்டி. ஓகே ஓ ஃபைன். சரி ஓகே சரி. இப்படியே இருக்கும். 9 நிமிஷம் ஆச்சு. இப்ப தேவை மேடம். ஆமா ஆஃப் பண்ணுங்க. கரெக்ட். ஆஃப் தேவை டெஸ்ட் பண்ணிக்கலாம். அது வச்சீங்கன்னா ஆஃப் ஆயிடும். ஐனா வந்து இந்த ஆயில் எல்லாம் இதுல வந்து இந்த ஹோல்ஸ் இருக்கு, அது வழியா இந்த ஆயில் கலெக்டர்ல இருந்து கரெக்ட்டா இருக்கு. இது 15 days ஒன்ஸ், மந்த்லி ஒன்ஸ் இது ரிமூவ் பண்ணிக்கோங்க. சரி. அதுக்கு அப்புறம் சொன்னீங்க கலெக்ட் அந்த க்ளீன் பண்ண சொல்லில அந்த இடத்துல. இது வந்து பொறுமையா கழட்டுங்க மேடம். இதனால சிம்னி வந்து எதுவுமே டிஸ்டர்ப் ஆக கூடாது. சிம்னி வந்து ஆட கூடாது. இப்படிங்க வந்து ஓகேங்களா. இத க்ளீன் பண்றப்ப இதையும் சேர்த்து ஹாட் வாட்டர்ல இந்த பக்கெட்ல போட்டு இதையும் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இந்த இடம்ல ஆயில் மாதிரி இருக்கு. உள்ள போய் இது பண்ணனும். ஆமா, இந்த காடி இருக்கு இல்லீங்களா, அதுல பாத்தீங்கன்னா இந்த 3 ஹோல்ஸ் சொல்லி இதெல்லாம் சுத்திடும். இங்கே ஆயில் வந்து படிஞ்சிருக்கும். அந்த இடம்ல க்ளீன் பண்ணிக்கலாம். இது என்னன்னா புது சிம்னிங்கனால 15 days 1 month போட்டு பாருங்க. ஆயில் கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். கொஞ்ச நாள் ஆக தான் வரும். ஸ்டார்டிங்ல ஒரு டிராப் 2-4 டிராப் சும்மா தொடச்சிட்டு மறுபடியும் இன்செர்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாள் போக போக படியா இருந்து அப்புறம் எடுத்து நீங்க க்ளீன் பண்ணிக்கலாம். இதை க்ளீன் பண்றதுக்கு முன்னாடி இதை போட்டு விட்டு அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து ஒட்டுக்கா க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். முடிச்சுட்டு இதையும் நல்லா தொடச்சுக்கோங்க. இந்த ஸ்டிக்கர் இருந்துட்டு போறீங்க. எப்ப வேணாலும் நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க புடிச்சு இழுத்தீங்கன்னா வந்துரும். அவ்வளவுதான். ஓகேங்களா, இதுதான் ஆட்டோ க்ளீன். அப்புறம் இந்த ஃபில்டர் வந்து 2 கார்டு இருக்கீங்களா, 2 கார்டு போட்டு ஜஸ்ட் பண்ணி ஸ்க்ரூ பண்றது. இதுக்கும் இந்த ஃபில்டர் சம்பந்தமான இது தனியா எடுத்து தான் அது தனியா தமிழ் ரிவ்யூஸ் இன்ஃபோ சேனலை பார்த்ததுக்கு நன்றி. இந்த சேனலை லைக் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், உங்கள் கமெண்ட்ஸை கீழே போஸ்ட் பண்ணுவோம்.